my channel. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சஸ் வந்து எந்த மாதிரி டிசைனுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன டிப்ஸோடு நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஃப்ளாட் லோடிங் டிசைன் வந்து எப்படி போடலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத. அதுக்கு முன்னால் நம்ம ஸ்ரீஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, ஃப்ளாட் லோடிங் வந்து எப்படி எந்த டிசைனுக்கு வந்து யூஸ் பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம ஃப்ளாட் லோடிங் வந்து ஃபில்லிங் டிசைனுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். எந்தெந்த இடம் காலியாக இருக்கோ அந்த மாதிரி டிசைன், இந்த மாதிரி லீஃப் மாதிரி கொடி மாதிரி போட்டுட்டு அந்த மாதிரி காலியாக இருக்கிற டிசைன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். அது மாதிரி ஏதாவது ஃப்ளவரு, ஏதாவது பேர்டு வரைஞ்சிங்கன்னா அந்த பேர்டோட ஃபெதர், அந்த ரெக்கை, அந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஃப்ளாட் லோடிங் கொடுக்கலாம். ஃப்ளாட் லோடிங் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸுக்கு தான் கொடுக்கணும். வேறு உங்களுக்கு ஏதாவது ஃபில்லிங்ஸ் எதுவும் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஃபில்லிங் டிசைனுக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச் வந்து கொடுக்கலாம். இப்போ நான் இதுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளாட் லோடிங் வந்து கொடுத்துருக்கேன், அதாவது லீஃப் டிசைனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. இதுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து எந்த இது ஃபில்லிங் கொடுக்குறோமோ அதுக்கு நமக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளாட் லோடிங் வந்து எந்த டிசைனுக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஃபில்லிங் நம்ம எதுக்கு ஃபில் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஃபில்லிங் டிசைன்ஸ்க்கு வந்து எதுக்குனாலுமே கொடுக்கலாம். இந்த டிசைனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றது இல்லை. அது மாதிரி இந்த கொடி மாதிரி வர்றதை வந்து ஸ்டெம் ஸ்டிச்சோ இல்லை பீடு ஒர்க்கோ இல்லை செயின் ஸ்டோனோ அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த கொடிக்கு கூட நம்ம இது கூட கொடுக்கலாம், இந்த இதே ஃப்ளாட் லோடிங் டிசைன் கூட கொடுக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா எம்போஸ் லோடிங் கொடுப்பாங்க. எம்போஸ் லோடிங்னால் நம்ம இதுக்கு முன்னாடி எம்போஸ் லோடிங் தனியாக ஒரு வீடியோ பார்த்தோம், அது போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி கூட, அதாவது பைப்பிங் த்ரெட்டை வந்து ஒட்டிட்டு கம் போட்டு ஒட்டி அதை லோட் பண்ணி பண்ணுறது, அதுவும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இந்த டிசைனை இதுக்கு தான் கொடுக்கணுன்றதெல்லாம் இல்லை. நம்மளுக்கு பார்க்குறக்கு எந்த டிசைன் நல்லா இருக்கோ, எந்த டிசைன் கொடுத்தா அந்த இது நல்லா இருக்குமோ அந்த இதுக்கு நீங்கள் வந்து டிசைன்ஸ் வந்து கொடுக்கலாம். நம்ம வந்து புக்கில் கலர் பண்ணுற மாதிரி தான். புக்கில் இப்போ ஒரு படம் வரைஞ்சிட்டு இந்த படத்துக்கு இந்த கலர் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஆரியில் வந்து டிசைன் ஃபில் பண்ணுறதுமே. உங்களுக்கு இந்த டிசைன் இந்த டிசைனுக்கு இந்த மாடலுக்கு இந்த டிசைன் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிச்லையுமே ஃப்ளாட் லோடிங் வரும். அந்த ஃப்ளாட் லோடிங் போட்டு தான் நம்ம பட்டர்ஃப்ளை ஸ்டிச் வந்து செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம வந்து பழகுவோம். ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஒரு மாதிரி கிராஸாக வரும். செகண்ட் ஸ்டெப் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட் லோடிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக பிரித்து அந்த டிசைன் செகண்ட் ஸ்டெப் பட்டர்ஃப்ளை ஸ்டிச் வந்து போடுவோம். பாருங்கள், இது மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைனாக பழகிறதுனால ஒரே மாதிரி லைன் போடுவோம். இது வந்து நம்ம டிசைனில் அப்ளை பண்ணுறப்ப நம்ம வரைகிறதுக்கு தக்கன அந்த இதை அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து கூட குறைய அந்த மாதிரி போடணும். அது மாதிரி நான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்கள்கிட்ட, ஒரு ஸ்டிச்சஸ் வந்து இன்னொரு ஸ்டிச்சஸோட ஜாயிண்ட் ஆகிருக்கும். ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக ப்ராப்பராக பழகுங்க. பழகிறப்பே யோசித்து பழகுங்க. அதாவது இந்த இதை வந்து இப்போ நம்ம பழகிற டிசைன் வந்து எதுக்கு அப்ளை பண்ணால், எந்த டிசைனுக்கு அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து அப்ளை பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் பழகுங்க. அதே மாதிரி நம்ம பழகிறப்பயே ஒரு ஸ்டிச்சஸ் வந்து பழகுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சஸில் வந்து டிசைன் போட்டு பாருங்கள். இப்போ இந்த இதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், இதுலேயே ஃபில்லிங் கொடுக்கலாம். அதாவது காம்போ ஸ்டிச்சு, செயின் ஸ்டிச், நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச் கொடுக்குறோம் பாருங்கள், அந்த செயின் ஸ்டிச்சை லீஃப் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி கூட நம்ம வந்து அந்த இது ஃபில்லிங் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இதுலேயே ஸ்டெம் ஸ்டிச்சு அந்த மாதிரி நம்மளால் இந்த டிசைனை இதை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸும் ஆகும்ன்றப்ப உங்களுக்குமே அது வந்து கஷ்டமாக தெரியாது. ஏன்னா நீங்கள் முதையே எல்லாம் பழகி இப்போ பழகிறப்பே ஒவ்வொரு டிசைனையும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸையும் ஒவ்வொரு டிசைனில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்படி அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு அது வந்து நீங்கள்
பழகி முடிச்சதுக்கப்புறம் இந்த டிசைனுக்கு இந்த இது கொடுத்தா நல்லாயிருக்கும், இந்த ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இருந்து பழகுறீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேயே ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் ஒவ்வொரு டிசைன் போட்டு பாருங்கள். இந்த ஸ்டிச்சஸ் வந்து அந்த டிசைனுக்கு நல்லா இருக்கா, நல்லா இருக்குமா அப்படின்னு போட்டு பழகுங்க. அப்படி பழகுனீங்கனாலே உங்களுக்கு ஆரி பழகிட்டு அடுத்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. இந்த டிசைனுக்கு இந்த டிசைனுக்கு இந்த ஸ்டிச்சஸ் போட்டால் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்ற கன்ஃபியூஷனே இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு ஓன் ஐடியாவாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டிசைன் வந்து ஓனாக நீங்களே டிசைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. அதே நம்ம சும்மா மேலோட்டமாக பழகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் இந்த ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் தேடி கண்டுபிடிச்சி போடுறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து வெறுப்பாயிடும். டிசைன் வந்து போடுறதுக்கும் நேரமும் எடுக்கும். இந்த டிசைனுக்கு இந்த இது போடலாமா போடக்கூடாதா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால் உங்களுக்கு டிசைன் ஸ்டிச்சஸ் வந்து புதுசாக பழகுறப்பே நீங்கள் ஒரு டிசைனை ஒரு ஸ்டிச்சஸை ஒரு டிசைனில் அப்ளை பண்ணி பாருங்கள். அது என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. அது இந்த மாதிரி லீஃபு இல்லைன்னா ஃப்ளாரு அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டிச்சஸை ஒவ்வொரு இதோட இது பண்ணி டிசைனில் வந்து ஃபில் பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஆரி பழகுறப்ப ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் போடுற ஸ்டிச்சஸ்லேருந்து லாஸ்ட்டு போடுற ஸ்டிச்சஸ் வரையும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் ஒவ்வொரு ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஜாயிண்ட்டை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பழகுறப்ப புரிஞ்சு பழகுங்க. நம்ம பழகுறப்ப புரிஞ்சு பழகணும் அப்படின்னா பழகுனதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்காது. தெளிவாக நம்ம எந்த டிசைனுக்கு இந்த ஸ்டிச்சஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நீங்கள் ஆரி பழகுறப்ப யோசிச்சு பழகுங்க. ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டு இருக்கப்பே இந்த ஸ்டிச்சஸ் போட்டால் இதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதில் வந்து ஃப்ளாட் லோடிங் வந்து கொடுத்தாச்சு. இந்த மாதிரி டிசைனுக்கு இப்படி குட்டி குட்டியாக கொடுக்கறதுனால இந்த ஃப்ளாட் லோடிங் இதில் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம நார்மல் செயின் ஸ்டிச்சும் கொடுக்கலாம். இதில் நம்ம நார்மல் செயின் ஸ்டிச்சும் இந்த மாதிரி லீஃபை சுற்றி செயின் ஸ்டிச் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே என்னென்ன செயின் ஸ்டிச்சு ஃப்ளாட் லோடிங்கு இதே வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த இதுக்கு பட்ட இந்த கொடிக்கு வந்து வளைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கொடிக்கு வந்து நம்ம இந்த ஸ்டெம் ஸ்டிச்சு லோடிங் ஸ்டிச்சு இல்லை இதே ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சு கூட நம்ம கொடுக்கலாம். ஃப்ளாட் லோடிங்னா என்ன, கிராஸாக கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டிச்சஸாக வரும். இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் இப்போ நான் கொடுக்குறது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ளாட் லோடிங் கொடுக்குறப்ப கொஞ்சம் கிராஸாகவே கொடுங்க. நான் ஒரே கலரில் கொடுக்குறதுனால உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. பாருங்கள், இந்த ஸ்டெம்புக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளாட் லோடிங்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்டோனு பீடு அந்த மாதிரி ஒர்க்கும் கொடுக்கலாம். சுகர் பீடு, இந்த க்யூப் பீடு அந்த மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ஸ்டிச்சஸும் வந்து நம்ம அதுக்கு மெட்டீரியல் ஒர்க் மாதிரி அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இது வந்து த்ரெட் ஒர்க்குன்றதுனால ஒரு ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த ஃப்ளாட் லோடிங் வந்து எந்த டிசைனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. நான் சொன்ன மாதிரி தான், இந்த டிசைனுக்கு இந்த தான் அப்ளை பண்ணணும்னு இல்லை. உங்களுக்கு எந்த டிசைனுக்கு எந்த ஸ்டிச்சஸ் போட்டால் நல்லா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பழகிட்டு அந்த மாதிரி எந்த இதுக்கு நல்லா இருக்குமோ அந்த இதுக்கு நீங்கள் வந்து எந்த ஸ்டிச்சஸ் வேணாலுமே கொடுக்கலாம். அதனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதில் ஸ்டெம்பில் வந்து ஃப்ளாட் லோடிங் வந்து பார்த்தோம். இப்போ நான் வந்து பீடு எப்படி கொடுக்குறது அப்படின்றது காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து இங்கே ஃப்ளாட் லோடிங் ஸ்டெப்புக்கு வந்து ஃப்ளாட் லோடிங் கொடுத்தோம் த்ரெட்லேயே. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வந்து சுகர் பீடு கொடுக்கேன். இந்த மாதிரி கொடுக்குறப்ப நீங்கள் வந்து இதை பீடை வந்து 1 2 அந்த மாதிரியே கொடுங்க. இப்படி வளைஞ்சு போகிற இடத்துல வந்து 1 2ஆகவே கொடுங்க. அப்போ தான் அது வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆரியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த இதுக்கு இந்த டிசைன் தான் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்மளுக்கு தோன்றது தான், இந்த டிசைன் கொடுத்தா இதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த டிசைன் அதுக்கு வந்து கொடுக்கணும். அது மாதிரி தான் இந்த டிசைனுக்கு இதான் கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சுகர் பீடு வந்து இந்த ஸ்டெம்புக்கும் கொடுக்கலாம். இது கொடுத்துட்டு இந்த மாதிரி லீஃபுக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி சுகர் பீடு வந்து கொடுக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து நம்ம இஷ்டம் தான். நான் சொன்ன மாதிரி தான், இந்த டிசைனுக்கு இந்த மாதிரி ஸ்டிச்சஸோ இந்த மாதிரி மெட்டீரியல் ஒர்க்கோ கொடுக்க நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எந்த டிசைன் வேணாலும் கொடுக்கலாம்.
பாருங்கள், நான் மறுபடியுமே இதில் வந்து லோட் ஸ்டிச்சிங் வந்து கொடுக்குறேன். ஒரு லாக் மாதிரி 2 சைடும் போட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த த்ரெட் வந்து நவலாமல் அப்படியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ தான் பழகுறாங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஸ்டிச்சஸ் வந்து இந்த டிசைனுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு எந்த டிசைன் வந்து இந்த ஸ்டிச்சஸ் கொடுத்தா நல்லா இருக்குன்னு தோணுமோ அந்த டிசைனுக்கு வந்து நம்ம எந்த ஸ்டிச்சஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். என்ன நீங்கள் கொடுக்குற ஸ்டிச்சஸ் வந்து அந்த டிசைன் உங்களுக்கு எப்படி போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி உட்காந்து ஃப்ரேமை வச்சு போடுங்க. இப்படி வச்சு போட்டால் தான் வரும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பழகுறது தான். அது மாதிரி நீங்கள் போடுறப்ப ரொம்ப குனிஞ்சிக்கிட்டுலாம் போடாதீங்க. ஸ்ட்ரைட்டாக உட்காந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சோஃபாலேயோ இல்லை ஒரு சேர்லேயோ நல்லா சாஞ்சு உட்காந்து போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பேக் பெயின், அந்த கழுத்து வலி அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அடிக்கடி செயின் ஸ்டிச் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அடிக்கடி செயின் ஸ்டிச் வந்து போட்டு பழகுங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் ஆரி வந்து நல்ல முறையில் போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Thank you friends, bye.